ஹலோ வியூவர்ஸ், இது மாருதி எர்டிகா. இந்த வண்டியில் எப்படி வந்து ஏர்லாக் எடுக்குதுன்னு சொல்லித்தரேன். ஏர்லாக் எப்போ எடுக்க வேண்டியிருக்குன்னா, வண்டியில் டீசல் இல்லாமல் நீங்கள் ஓட்டிட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் டீசல் ஃபில் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. சரியா? அந்த மாதிரி டைமில் எப்படி வந்து ஏர்லாக் எடுக்குதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ ஏர்லாக் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த காமன் ரயில் இருக்கிற இந்த 4 நட்டு, இது 4 நட்டையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். இப்போ இது வந்து 4 இன்ஜெக்டர்ஸ் பாருங்கள். இன்ஜெக்டர் 1, இன்ஜெக்டர் 2, இன்ஜெக்டர் 3, இன்ஜெக்டர் 4. இந்த 4 நட்டை லூஸ் பண்ணிடுங்க. இப்போ கிராங்க் பண்ணுங்கள். இங்கே கிராங்க் பண்ணும்போது இங்கே டீசல் வரலன்னா அப்போ என்ன பண்ணுங்கள், இங்கே ஓப்பன் பண்ணிங்க. எங்கே ஃபஸ்ட்டு டீசல் வரணும், இங்கே வருதுன்னு பார்த்துருவோம். தம்பி கிராங்க் பண்ணு, தருண் கிராங்க் பண்ணு. ரொம்பவும் டைட் பண்ணக்கூடாது, திட்டமாக மீடியமாக டைட் பண்ணால் போதுமானது. சரியா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, போட்டு இருக்குன்னு இருக்கீங்க, அவ்வளோ தேவையில்லை, ஜென்டலாக டைட் பண்ணுங்க போதும். இங்கே ஏர்லாக் எடுத்து விடுவோம். ஓகே சார், கிராங்க் பண்ணுங்க சார். ரெடியாக இருந்துக்கு எல்லாத்துலையும் வருதா, எது வருதுன்னு பாருப்பா. சரிங்க, இப்போ எது டீசல் வருதோ அதை லாக் பண்ணணும். சார் கிராங்க் பண்ணுங்க. இது வருது, ஸோ இதை முதல்ல டைட் பண்ணலாம். சார் நிறுத்துங்க சார். ஓகே, டைட் பண்ணுங்க. 4ல் 1 டைட் பண்ணியாச்சு. ஓகே சார், அடுத்தது கிராங்க் பண்ணுங்க. இப்போ அடுத்தது எதில் டீசல் வரும் பார்ப்போம். கிராங்க் பண்ணி டைட் பண்ணி போதும் சார். இப்போ அதுக்கு அடுத்தது இன்னும் 2 இருக்குது, அதை டைட் பண்ணோம். சரியா? இதோ அடுத்து 1, இது 2. சார் டைட் பண்ணி அனைத்துங்க சார் போதும். அதே மாதிரி நீங்கள் கிராங்க் பண்ணும்போது ரொம்ப நேரம் கிராங்க் பண்ணக்கூடாது. அப்படி ரொம்ப நேரம் கிராங்க் பண்ணிங்கன்னா ஸ்டார்டர் மாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சு போயிடும். சரியா? ஸோ எல்லாமே ஒரு அளவு தான். அடுத்தது இது கிராங்க் பண்ணுங்க சார். சார் கிராங்க் பண்ணுங்க. வருது, டைட் பண்ணுங்க. ஸோ இப்போ 4த்துலேயுமே நம்ம வந்து பார்த்தோன்னா ஏர்லாக் எடுத்துட்டோம். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துலாம். சார் தான் காரோட ஓனரு, ஸோ அவரை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம். சார் ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன சார் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சா? ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டன் அழுத்துருங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப் டு டேட் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்ஸ் வியூவர்ஸ்.